ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு பிரபு விலாக்ஸ். பார்த்தீங்கன்னா பேர்லில் இருக்கிறேன். மழை கத்தாரில் இன்றைக்கி மழை, நேற்றும் மழை, இன்றைக்கும் மழை. மழையிலே தான் வந்தேன் நானும் லொக் ஆகிறதுக்கு. லொக் ஆகியாச்சு. ஆனால் என்ன நனைஞ்சிட்டேன். ஷூவெல்லாம் பாருங்கள், நல்லா நனைஞ்சாச்சு. ட்ரெஸ்ஸெல்லாம் நல்லா நனைஞ்சிருச்சு. நேற்றும் மழை, நேற்று நைட்லேருந்து மழை, இன்றைக்கி மழை, நாளைக்கு மழை பெய்யணுங்கிற மாதிரி தான் கிளைமேட் இருக்குது. 19 செல்சியஸ் இருக்குது. பார்ப்போம், மழையில் வேலை செய்ய முடிஞ்சால் தான் வேலை செய்வோம், இல்லைன்னா பைக்கோடு ரொம்ப கஷ்டம். அதனால இந்த மாதிரி டைமில் வந்து ஷிஃப்ட்டை வந்து எண்ட் பண்ணிவிட்டு போயிடுவோம், அக்கமடேஷன் போயிடுவோம். இது கொஞ்சம் ரொம்ப, ஏன்னா போன முறை வந்து நான் வேலை செய்யும்போது இவ்வளோ மழை பெய்யலை, ஒரு 2 நாள் மாதிரி பெஞ்சிச்சு. ஆனால் இந்த தடவை இப்போவே ஒரு 6 வாட்டி மாதிரி பெஞ்சிச்சு. ரொம்ப கஷ்டம் மழையில் வந்து பைக் ஓட்டுறது, ரொம்ப வழுக்கும். இப்போ நான் பார்க்கிங் 6ல் இருக்கேன். மழைனால அப்படியே வந்து பார்க்கிங்கில் போட்டாச்சு.